பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலா சபரியில் ஐயனை நீ காணலா ஐயப்பனை பார்க்க போறேன் கேரளாவுக்கு. ஒரு முடிவு எடுத்திருக்கிற பார், அருமையான முடிவு. உனக்காக வெயிட் பண்றார் மலை மேல போ. பிரியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உன்னை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. நல்முத்து மணியோடு ஒளி சிந்து மாலை நவரத்த ஒளியோடு சுடர்விடும் மாலை கற்பூர ஜோதியில் கலந்திடும் மாலை கனகமணி கண்டனின் துளசி மணி மாலை கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து கார்த்திகையில் மாலையிட்டு கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து கானனவாசா கலியுக வரதா கானனவாசா. சுவாமி ரொம்ப சிறுசையா, சக்தி ரொம்ப பெருசையா. என் ஜனனம் முதல் என் மரணம் வரை நான் ஐயன் பெயரை சொல்லுவேன். என் ஐயன் என் ஜனனம் முதல் என் மரணம் வரை நான் ஐயன் பெயரை சொல். அதிகாலை சரணம் சொல்லி குருநாதன் நாமம் பாடி தவறாமல் வருவேன் உன் சந்நிதி கற்பூர ஜோதியில் உன் உருவம் கண்டேனே. பொன்னாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா பொன்னையப்பா ஐயரே பொன் ஐயப்பா. 40 நாட்கள் நோன்பிருந்தேன் உன்னை பார்ப்பது பலனென பழிந்து வந்தேன். சுவாமியே சரணம் ஐயப்பா என் சன்னதி மகிமையே மெய்யப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நீ அபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா மயங்குதப்பா மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா உன் புன்னகையில் புவனம் எல்லாம் மயங்குதப்பா. மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா அப்பா மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா. தபரி மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் அந்தளனின் பிள்ளை. அபயம் என்று சரணடைந்தானதன் ஐயப்பா சுவாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா பம்பாவாசா ஐயப்பா பந்தளதாசா ஐயப்பா பாப விநாசா ஐயப்பா சுவாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா பம்பாவாசா ஐயப்பா பந்தளதாசா ஐயப்பா பாப விநாசா ஐயப்பா சுவாமி அப்பா
ஐயப்பா. எங்கே பயணம் எதற்கு பயணம் சொல்லுங்க சாமி. சபரிமலைக்கு புனித பயணம் போறோம் சாமி. எங்கே பயணம் எங்கே பயணம் எதற்கு பயணம் சொல்லுங்க சாமி. சபரிமலைக்கு புனித பயணம் போறோம் சாமி. எங்கே பயணம் எங்கே பயணம் எதற்கு பயணம் சொல்லுங்க சாமி. சபரிமலைக்கு புனித பயணம் போறோம் சாமி. எங்கே பயணம் எதற்கு சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் அந்தளனின் பிள்ளை. அபயம் என்று கரணடைந்தானதன் பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனாய் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். Download ShareChat. பொய்யின்றி மெய்யோடு நீ வெற்றி கருளும் சபரிமலைக்கு விரதம் இருந்தால் வெற்றி கிடைக்கும். சற்று மறந்து தன்னை உணர்ந்தால் பத்திய முரசம் சுற்றி முழக்கும். ஐயப்ப சுவாமியே அருள் செய்யப்பா சுவாமியே. ஐயப்ப சுவாமியே அருள் செய்யப்பா சுவாமியே. எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு வழிபாடு ஐயப்பனுக்கு இருக்கு. அதுதான் இருமுடி வழிபாடு. வாழ்க்கையில எவ்வளவோ வினைகள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள். ஐயப்பா, நான் பட்டதெல்லாம் போதும், இனிமேல் என்னால் துன்பம் பட முடியாது, உன் சன்னதி நோக்கி நான் வருகிறேன், எனக்கு அருள் செய் அப்படின்னு 2 மூட்டைய நாம தூக்கிட்டு போறோம். ஒரு மூட்டை பாவ மூட்டை, இன்னொரு மூட்டை புண்ணிய மூட்டை. இந்த 2 மூட்டையும் போகும்போது நம்ம கூட தான் வரும். ஆனா ஐயனை பார்த்த பிறகு அந்த 2 மூட்டையும் திரும்பவே திரும்பாது. என்ன சொல்றார் ஐயப்பன்? என்ன தேடி வர்ற பக்தனே, உனக்கு பாவத்தையும் புண்ணியத்தையும் எடுத்துக்கொண்டு நீ விரும்புகிற மோட்ச உலகத்தை நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தெய்வமாகத்தான் ஐயப்பன் இருமுடி பிரியனாக நமக்கு. தேவர்களும் உனைப்பணிய காந்தமலையிலே நீ ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. காவலனே கண்ணார கண்டோ. ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா. ஆண்டாளே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீச்சைகள் கேளிரோ பார்க்கடலுள் பைய தூயின்ற பரமரடி பாடி. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. 2 மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. 7 ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்றதாயன்றி வேறொன்று ஏது? அவனை நாடு, அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன், உன்னை புகழோடு ஐயப்பா, என் உயிரினும் மூச்சிலும் கலந்து என் நாடி நரம்பெல்லாம் புகுந்திருப்பவன் அந்த சபரிகிரி சன்னிதானத்தின் நாயகன் சாட்சாத் ஸ்ரீ ஸ்ரீ ஐயப்பன்.